வணக்கம் மருமகளே, இது உங்கள் சஸ்வகாவின் தமிழ் சேனல். ஓகே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் சேஃபா இருங்க. இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்? கை சொல்லுவோம். எல்லாரும் கேட்டுட்டு இருந்த பிஸ்து தான் பார்க்க போறோம். எல்லாரும் மாட கேட்டாங்க. அப்படிலாம் யாரும் கேட்கலங்க. எங்களுக்கு போடணும்னு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு, அதனால நாங்க போட போறோம். இப்போ வாங்க ஃப்ரிட்ஜுக்குள்ள போலாம். ஹாய், இப்போ ஃப்ரிட்ஜுக்குள்ள வந்தாச்சு. இப்போ ஃப்ரிட்ஜுக்குள்ள இருக்கிறதெல்லாம் பார்க்கலாம். நிறைய குடு காற்று அடிக்குதுங்க. இந்த காற்று யாருன்னா நம்ம வீட்டில் இருக்கிற ஃப்ரிட்ஜ் பார்த்தீங்கன்னா வேர்ல்பூல் ஃப்ரிட்ஜ். இது வாங்கி 4 இயர்ஸ் ஆகுது. இப்போ வாங்க உள்ள பார்க்கலாம். ஓகே, இப்போ மேலே பார்த்தீங்கன்னா எக் இருக்கு. மேலே எக் இருக்கு. இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நெய் பாலிஷ். இங்கே வந்து மெடிசின் வைப்போம். வந்து நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து காய்ச்சல் வரும்போதுலாம் இந்த டானிக் ஊற்றிப்பா. இது நான் தான் தொடர்ந்து காட்டுறது. நான் தான் பையாட்டு பண்ணிருக்கேன். நானே தொடர்ந்து காமிக்கிறேன். போய் இப்போ இங்க வந்து நெய் பாலிஷ் வச்சிருக்கோம். இங்க இது வந்து லிப் பாம். இது வந்து நாங்க வந்து வீட்ல செஞ்ச லிப் பாம். நாங்க வீட்ல செஞ்ச லிப் பாம். இது வந்து பீட்ரூட் லிப் பாம். நான் எடுத்து தேய்ச்சிக்கலாம். இவரை பார்க்க கேர்ள் மாதிரி இருக்குங்க. ஓகே, இப்போ இதை பார்த்தாச்சு. இப்போ இதை பார்க்கலாம். இங்கே வந்து அம்மா வந்து மாவு மசாலா வச்சுருக்காங்க. மசாலா இங்கே வந்து மசாலா வச்சுருக்காங்க. இங்கே வந்து நாங்கள் வந்து சாப்பிட்ற ஸ்நாக்ஸ் வச்சுருக்கோம். மிச்சர், எள்ளுருண்டை, அந்த மாதிரி ஸ்நாக்ஸ் வச்சுருக்கோம். கீழேயும் அது மாதிரி அந்த மாவு, இந்த மாதிரி மசாலா. இது வந்து கபசுர குடிநீர். கபசுர குடிநீர் இங்கே வச்சுருக்காங்க. கபசுர குடிநீர். இப்போ இந்த டோர் பார்த்தாச்சு. இப்போ இந்த டோர் பார்த்துடலாம். சரி, இது வந்து எல்லாத்தையும் பார்க்கலாம். இது வந்து ஃபீச்சர் அம்மா. இது ஒன்றும் இல்லைங்க, சும்மா இங்கதான் இங்கெல்லாம் ஐஸ்கிரீம். வீட்டில் ஐஸ்கிரீம்லாம் வாங்க வைக்க மாட்டாங்க. இப்போ வந்து கொஞ்ச நாள் நேற்று தான் சாப்பிட்டோம். கொஞ்ச நாள் கழிச்சு தான் வாங்கி தருவாங்க. அப்போ இது இங்கே வந்து எத்தனைனா விட இங்கே வந்து என்ன அம்மா வந்து நெய் சேர்த்து வச்சுட்டு இருக்காங்க. பட்டர் செஞ்சு அதுல இருந்து நெய் செய்ய. இங்க வந்து என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சீஸ். இங்க சீஸ் வச்சிருக்கோம். இப்படி இருக்கும் சீஸ். இங்க வந்து பட்டர் இருக்கு. பட்டரும் சீஸ். இது வந்து ஆப்பமாவு. ஏப்பமாவுல ஆப்பமாவு. அங்க ஆப்பமாவு. இது வந்து அரைக்கீரை அம்மா ஆஞ்சு வச்சிருக்காங்க. இது மிளகாய் ஒண்ணுதானே. இது வந்து புதினா. இது வந்து புதினா. கருவேப்பிள்ளை. இங்க சிம்பி பாத்தே நம்பி பொங்கல் இங்க இன்னும் இருக்குப்பா தம்பி. இங்க வந்து கொத்தமல்லி இருக்கு. கொத்தமல்லி. இப்போ ஃப்ரூட்ஸுக்குன்னு தனியாக ஒரு பேஸ்கெட் கொடுத்துருக்காங்க. இப்போ வாங்க ஃப்ரூட்ஸ் பேஸ்கெட்டை பார்த்துடலாம். இதுக்குள்ள என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சாத்துக்குடி இங்கே வச்சுருக்கோம். இங்கே ஆரஞ்சு. இங்கே லெமன். ஓகே, இப்போ ஃப்ரூட்ஸ் பேஸ்கெட்டுக்கு கீழே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் இருக்கு. கேரட் பீட்ரூட் இல்ல. மாவு. இது வந்து என்ன மாவுனா இட்லி மாவு.
இது வந்து இட்லி மாவு இருக்கு. இது வந்து தயிர். ரொம்ப வெயில் அடிக்குது, அதனால அம்மா வந்து நைட் தூங்கும் போது தயிர் தீரப்பெல்லாம் உரம் ஊற்றி வச்சிருவாங்க. அதுவும் காலையில் இருந்துச்சு பார்த்தா தயிர் இருக்கும். காய்கறிகள் ஃப்ரெஷ்ஷாக இருக்கு காய்கறிகள். ஓகே, இப்போ காய்கறியில் தக்காளி இது வந்து அவரைக்காய் இங்க இருக்குது. கிரீன் கலர்ல அவரைக்காய், அதே மாதிரி கவர் கிரீன் கலர்ல. இங்க வந்து முட்டைக்கோஸ் இங்க என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் இங்க இருக்கு. ஓகே, இப்போ எல்லாம் பார்த்தாச்சுன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் எங்க ஃப்ரிட்ஜில். இன்றைய கருத்து: நல்லதை நினைப்போம், நல்லதை பேசுவோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். நம்ம நல்லதை நினைச்சோம்னா நல்லதே நடக்கும். அதனால பாசிட்டிவா நினைக்கணும். நம்ம சுத்தி பாசிட்டிவா நடக்கும். அதனாலதான் பெரியவங்க சொல்லுவாங்க, வினை விதைத்தவன் வினையா இருப்பான், திணை விதைத்தவன் திண்ணையா இருப்பான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். அதுவரையும் உங்கள் சஸ்வன் கவி. பாய்.